ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் எல்லாரும் பகவத்கீதை இந்த ஸ்பிரிச்சுவல் ஜர்னில சந்திக்கல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நம்ம சாப்டர் 3 பார்க்க போறோம். கர்மயோகம், செயலின் யோகம். நம்ம செய்யற செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி பகவான் இங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா நம்ம நித்தப்படி ஏதோ ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்கோம் இல்லைங்களா? எந்த செயலும் செய்யாம நம்மளால இருக்கவே முடியாது ஆக்சுவலா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சோல் என்னது ஆக்டிவா இருக்கும். நம்மளோட இந்த கிராஸ் பாடிக்கு தான் ரெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து டயர்ட்னஸ் எல்லாம் இருக்குமே தவிர சோல் எப்பயுமே விழிப்புணர்வோட தான் இருக்கும். அதுவும் வந்துட்டு எப்பயுமே ஆக்டிவாவும் இருக்கும். சோல், மைண்ட், அதுக்கப்புறம் நம்மளோட சென்சஸ் இது எல்லாமே எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கும். அப்போ நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு செயல்ல நம்ம ஈடுபட்டுட்டு தான் இருப்போம். செயல் பண்ணாம நம்மளால இருக்க முடியாது. அப்போ அந்த செயல்கள்னால நம்மளுக்கு என்ன ஆயிடுது? பந்தங்கள் ஏற்படுது. அந்த முக்குணங்களோட நம்மளுக்கு பந்தங்கள் ஏற்படுது. அதாவது சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். அப்போ அதுல நம்ம வந்து என்ன ஆயிடுறோம்? ஏதோ ஒரு நல்லதோ கெட்டதோ செஞ்சு நம்ம பந்தப்பட்டுறோம். அதனால நம்மளுக்கு மெட்டீரியல் பர்த் டெத் இந்த லைஃப் சைக்கிள்ல நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். அப்ப என்ன மாதிரி செயல் செஞ்சா நம்ம வந்து இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல நம்ம வெளியில வரலாம் அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். கர்மயோகம் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்மயோகத்தை பத்தி பகவான் சொல்றாங்க நம்ம பார்த்தோம். அதுல இது முக்கியமான சாப்டர். இதுல நம்ம என்ன அப்படின்றத பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரேயர்ஸ் சொல்லிடலாம். நமோ விஷ்ணு பாத்தாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवाती पश्यत तदेसतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। नमो विष्णु पाताय कृष्ण प्रस्ताय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाती पश्यत तदेसतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நேத்திக்கு நம்ம சாப்டர் 2 பார்த்தோம். அது வந்து சம்மரி ஆஃப் பகவத்கீதா அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல பகவத்கீதையில மொத்தம் 3 யோகங்கள் சொல்லியிருக்காங்க பகவான். பக்தி யோகம், கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் செகண்ட் சாப்டர்ல நம்மளுக்கு பகவான் கொடுத்திருப்பாங்க. அதனாலதான் அதை வந்து சம்மரி ஆஃப் பகவத்கீதை அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம பகவத்கீதைன்றது லைஃப் மேனுவல், ஒரு ஹியூமனா இருந்து நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கான அதுல எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதையில நம்ம என்ன 5 விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்வரா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஜீவா நம்மளை பத்தின ஆன்மாவை பத்தின விஷயங்கள். அதுக்கப்புறம் பிரகிருதி மெட்டீரியல் மோட்ஸ் பத்தி, அதாவது 3 மோட்ஸ் சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். அதுக்கப்புறம் கர்மா, அதுக்கப்புறம் வந்து டைம், காலா. இந்த 5 விஷயங்கள் தான் சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் இன் பகவத்கீதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம இந்த உலகத்துல எதனால கஷ்டப்படுறோம்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால நம்ம அதை நம்மளால தவிர்க்க முடியும். அதுவும் தாண்டி நம்ம வந்து பகவானை நம்ம திருப்தி பண்றதன் மூலியமா நம்ம பகவானோட லோகத்தை அடைய முடியும். ஏன்னா ஒரு சோல் சூப்பர் சோலை அடையணும், அதுதான் ப்ராசஸ்.
இப்ப நம்ம பிறந்தோம், நல்லா படிக்கிறோம், நல்ல லைஃப்ல அச்சீவ் பண்றோம் அப்படின்றது ஒரு டார்கெட் வைக்கிறோம் இல்லைங்களா இந்த லைஃபுக்குன்னு. அதே மாதிரி ஒரு சோலோட டார்கெட் வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, பகவானை அடையிறது. அதுக்கான விஷயம் தான் நம்ம செய்யாம விட்டுறதுனால தான் நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கிறது. அதனால நம்ம அந்த விஷயத்த நம்ம ஃபோக்கஸ் பண்றதுதான் ஸ்பிரிச்சுவல் ஜர்னி அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப அதுக்கான விஷயங்கள் தான் நம்மளுக்கு வேதங்கள்லாம் கொடுத்திருக்கு அப்படின்றது நம்ம பாக்குறோம். அதுல நம்ம பகவத்கீதையில அந்த முழு ப்ராசஸை நம்ம தெரிஞ்சுக்க போறோம், எப்படி ஒரு மனிதன் வாழறதுன்றதுல. அதுல இந்த 3 யோகங்களையும் எதுல கொடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையில செகண்ட் சாப்டர்ல பகவான் கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் இரக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் ஞான யோகம். அதாவது நான் உடல் அல்ல அப்படின்றது வந்து அதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆத்மா அழியிற உடலுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கிறோமே, ஆனா அழியாத இந்த ஆத்மாவுக்கு என்ன தேவையோ அதை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறோமோ அதுதான் ஆத்ம ஞானம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ஆத்மாவுக்கு என்ன தேவைன்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு செய்யறதுதான் ஆத்ம ஞானம். அதுக்கப்புறம் இன்பமின்மை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா, இது வந்து கர்ம காண்டா அப்படின்ற இதுல வரும். அதாவது ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒரு செய்யறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு எதிர்பார்ப்போட செய்யறோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து இது வந்து குறிக்கும். அதனால இது கர்மயோகால வந்துடும். அதுக்கப்புறம் பாப செயல், அதாவது பக்தி செயல்பாடு பாபம் இல்லை அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதாவது பக்திக்காக தர்மத்துக்காக பகவானுக்காக செய்யற செயல் பாபம் இல்லை. அப்படிதான் நம்மளுக்குன்னு யோசிச்சு செய்யாம தர்மத்துக்காக யோசிச்சு பகவானுக்காக யோசிச்சு நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். நன்மைன்றது எப்பயுமே இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்ம மெட்டீரியல் நன்மைகளை இதுல நம்ம வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. நம்ம எது நம்ம பார்க்கணும்னா நம்மளோட சோலுக்கான நன்மை, அதை தான் நம்ம வந்து இதுல நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது, இதுல வந்து நம்மளுக்கு புத்தி யோகம் அதை பத்தி பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அப்புறம் இருமனம் அதெல்லாம் வந்து பகவான் நம்ம சரணடைகிறத பத்தி நம்ம நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், அத்தியாயம் 3 அப்படி அதுல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செயல்கள் எப்படி செய்யறதுன்றத பார்க்க போறோம். துரத்தல் அல்லது செயல். அதாவது நேத்திக்கு பகவான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, நிஷ்காம கர்ம யோகா பத்தி சொல்லியிருப்பாங்க. உன்னோட செயலை செய்யறதுக்கு தான் உனக்கு அதிகாரம் இருக்கே தவிர அதோட பலன்ல உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்திதமுனி அவங்களோடதெல்லாமும் நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா, எக்ஸாம்பிள் அனாலஜி பார்த்தோம் இல்லைங்களா, ஆமை தன்னோட இது ஓட்டுக்குள்ள தன்னோட அவைங்களை அடக்கிக்குதுன்ற மாதிரி. அப்புறம் வந்து எல்லா ஓஷன்ல வந்து எல்லா ரிவரும் சேரும்போதும் அது எப்படி இருக்குது, ஸ்டேபிளா இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளும் எப்படி இருக்கணும்னா ஸ்டேபிளா இருக்கணும். அதே சமயத்துல நம்ம வந்து செயலை வந்து செஞ்சாலும் ஆனா நம்ம எப்படி இருக்கணும், அதுல பற்றுதல் இல்லாம இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பகவான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இல்லைங்களா. அதுல வந்து அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்தது, துரத்தல் செயல்ல வந்து நம்ம துறந்துடணுமா இல்ல நம்ம வந்து செயலை செய்யணுமா அப்படின்றத கேட்பாங்க. இந்த கொஸ்டின் வந்து இந்த 3rd சாப்டர் ஸ்டார்டிங்லயும் வரும், 5th சாப்டர்லயும் வரும், 18th சாப்டர்லயும் வரும். இந்த கொஸ்டினை அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்பாங்க. அப்போ துரத்தல் அல்லது செயல் எது வந்து சிறந்தது, எது நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத கேட்பாங்க. அதுக்குதான் ஏக்கம் மத அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்புறம் நிஷ்காம கர்ம யோகா, அதுக்கு பகவான் வந்து பதில் கொடுப்பாங்க அர்ஜுனருக்கு. நிஷ்காம கர்ம யோகா அது வந்து நம்ம வந்து உச்சிதமா எடுத்துக்கணும் அப்படின்றது நியத்தம் குரு கர்ம அப்படின்ற ஒரு வார்த்தையின் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கர்ம காண்டம் கர்ம யோகா. அப்போ அப்படி யாருக்கா நிஷ்காம கர்ம யோகா செய்ய முடியல, நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எந்த ஒரு செயலும் செய்யலாம் ஆனா பிரதிபலன் எதிர்பார்க்காம பண்றது, அதுக்குதான் நிஷ்காம கர்ம யோகா. கர்ம காண்டம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுக்கான பலன் எதிர்பார்த்து செய்யறது. நான் ஏதாவது ஒரு விஷயம் நான் செய்யறேன்னா அதுக்கு எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து பண்றோம் இல்லைங்களா, அதுதான் கர்ம காண்டம். எந்த ஒரு யாகமோ யஜ்ஞமோ, இப்ப கோயிலுக்கே நம்ம போறோம், நான் ஒரு 3 நாள் கண்டினியூஸா வரேன், எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு நடக்கணும் அப்படின்லாம் வேண்டிட்டு பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யறதுதான் கர்ம காண்டம். அதுல வந்து அது வந்து நிஷ்காம கர்ம யோகா பண்ணோம்னா கர்மகாண்டம் பண்ணிட்டு அதுல இருந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், கர்ம யோகாவுக்கு நம்மளால எலிவேட் ஆக முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். 3.10 to 3.16 வரைக்கும் பிரவர்த்திதம் சக்கரம் அப்படின்றத நம்ம அதுல அந்த வார்த்தையின் மூலமா நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். அதாவது எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு லீடர்ஸ் என்ன பண்றாங்களோ அதுதான் வந்து மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கிங் இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்றத அவங்க செய்யறதான் என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து சிட்டிசன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்ப எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்றத அங்க நம்ம பாக்குறோம். அதுல வந்து எத்யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையின் மூலமா நம்மளால இது எலாபரேட்டா நம்ம பார்க்க முடியும். மிகப்பெரிய எதிரி, நம்மளுடைய எதிரி யாருன்றது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா. நேத்துக்கு என்ன பார்த்தோம், செகண்ட் சாப்டர்ல லஸ்ட், அதாவது
அந்த ஒரு 62 63 ஸ்லோகமும் நம்மளுக்கு முக்கியமான விஷயம் நம்மளுக்கு இது கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புலன்கள், புலன்களோட பொருட்கள், அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்ப அந்த பொருட்கள், அந்த புலன் வந்து எதுல போகுதோ அந்த பொருள், அந்த இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லதா வச்சுக்கணும். நல்லதா இருந்ததுன்னா தான், அது நம்மளுக்கு பாப செயலை கொடுக்கறதா இருந்ததுன்னா அந்த புலன் பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதை பண்ணிட்டாலே நம்மளுக்கு என்ன ஆகாது, பாபம் வராது, நம்மளுக்கு கஷ்டம் வராது. நம்ம தப்பான காரியம் செஞ்சாதான் நம்மளுக்கு அதுக்கான பலனை நம்ம வாழ்க்கையில அனுபவிக்க போறோம். நம்மளுக்கு கஷ்டம் வருதுன்னா நம்ம செஞ்ச கர்மாவினால. அப்ப அந்த புலன் பொருட்கள் வந்து நல்லது, அதுக்குதான் சொல்லுவாங்க நல்லதே கேட்கணும், நல்லதே பார்க்கணும், நல்லதே பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது அந்த புலன் பொருட்கள் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாலே, அதுலயும் அதை நம்ம பகவானை வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல்ல நம்மளால கண்டிப்பா நல்லா ப்ராக்ரஸ் ஆக முடியும். அந்த புலன் பொருட்கள் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுல நம்மளுக்கு பந்தம் ஏற்படும். அதுக்கப்புறம் அதுல வந்து நம்மளுக்கு லஸ்ட், காமம் ஏற்படும். அதுல வந்து நம்மளுக்கு அது கிடைக்காம போச்சுன்னா கோபம் வரும். கோபத்தினால நம்மளுக்கு டெல்யூஷன், அதுக்கப்புறம் வந்து லாஸ் ஆஃப் மெமரி, அதுக்கப்புறம் வந்து மேட்னஸ், அதுக்கப்புறம் ஃபால் டவுன், இதெல்லாம் வருதுன்னு நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா. அதுதான் தாத்பரியம். நம்ம அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்குன்றது பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு 3rd சாப்டர்ல மிகப்பெரிய எதிரி யாரு நமக்கு அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல பார்க்கலாம். இக வைரினம் அப்படின்ற வார்த்தையின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வந்து 3.36 to 3.43 இது வரைக்கும் இருக்கு. இதைதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கர்ம யோகம்ன்றது நம்ம செய்யற செயல்கள். அதுல பேஸ்ல இருக்கிறது கர்மீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப என்னன்னா சுயநலமா இருப்பாங்க. அதுதான் கர்மி ஸ்டேஜ். அதுதான் ஃபர்ஸ்ட். அதான் ஃபர்ஸ்ட்னா லோவர் ஸ்டேஜ். அதுக்கு மேல கர்ம காண்டம். அவங்க எப்படின்னா ஏதோ ஒரு செயலை எதிர்பார்த்து பண்ணுவாங்க. சரிங்களா, அவங்களோட கொஞ்சம் மேல. அதுக்கப்புறம் கர்ம யோகா. அதுவும் வந்துட்டு ஓரளவுக்கு பயஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் அதுல எல்லாம் இருக்கும். சரிங்களா. அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா. அதுதான் என்னதுன்னா எதையும் எதிர்பார்க்காம செய்யற செயல்கள், பகவானுக்காக செய்யற செயல்கள் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த யோகா லேடர் கர்ம யோகால மட்டுமே இந்த மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் வந்து கர்மீஸ், அவங்க ரொம்ப தப்பான விஷயமா இருக்கும், தனக்காக மட்டுமே செய்வாங்க, ரொம்ப செல்ஃபிஷா. அதுக்கப்புறம் கர்ம காண்டா, ஏதாவதுன்னு எதிர்பார்த்து செய்யறது. அதுக்கப்புறம் கர்மயோகா, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மயோகா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது தாண்டிதான் ஞான யோகம் வரும். அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம் வரும். யோகா லேடர்ல இந்த ஆர்டர்ல தான் நம்ம பார்ப்போம். இது இந்த ஸ்லைட் நம்ம லாஸ்டா பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஏக்கம் வத அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த ஒரு வார்த்தை, அதாவது அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேக்குறாங்க, எனக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு நான் செயல் பண்ணணுமா இல்ல நானு விடுபட்டுணுமா, செயல் செய்யறதுல நான் விடுபட்டுணுமா அப்படின்றத செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில அவங்க கேக்குறாங்க. அப்போ பகவான் அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, செயல் துறக்கன்னா இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு எந்த செயலும் செய்யாம இருக்கிறது, இல்லைன்னா வந்து பகவானுக்கான செயல்கள், இந்த 2 விஷயம் இருக்கு. இல்ல எது சிறந்தது அப்படின்றத பகவான் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு பகவான் சொல்ற விஷயம் என்னன்னா செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்னா உடனே பகவானை பத்தி மட்டும் நம்ம ஜபம் பண்ணிட்டு எந்த செயலும் செய்யாம இருக்கலாமன்னா அது கிடையாது. பகவானுக்காக நிறைய செயல்களை செய்யறதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸே. அப்போ செயல்கள் செய்யறதுதான் உச்சித்தம் அப்படின்றத பகவான் இங்க சொல்லுவாங்க. ஆனா என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத இங்க நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி 3.36. லலிதா மாதாஜி 3.6. மாதாஜி. ओम श्री परमात्मने नमः। अथ तृतीयोऽध्याय कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारस उच्यते. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத சொல்றாங்க. இது ஒரு டைப். அதாவது என்னன்னா, இந்த போலி சாமியார்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, பார்க்க காவி உடையெல்லாம் அணிஞ்சிருப்பாங்க,
ஆனா அவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா சென்சஸையும் மைண்டையும் பகவான் மேல நிலைநிறுத்துறது, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, அதுதான் வந்து உண்மையான துறவரம். துறவரம்ன்றது என்னன்னா நம்ம வந்து மனதையும் நம்மளோட சென்சஸையும் நம்மளோட ஆத்மாவையும் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, பகவான் மேல ஈடுபடுத்துறது, அதுதான் உண்மையான துறவரம். ஆனா என்ன ஆயிடும் சில சமயம்னு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க சன்னியாசி மாதிரி இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லா மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் மேலயும் மனசு ஈடுபட்டுட்டே இருக்கும். பாத்தீங்கன்னா சில பேட் ஹேபிட்ஸ் வச்சிருப்பாங்க, இன்னமும் மெட்டீரியல் இந்த தப்பான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஆசைகள் அதிகமா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி உள்ளவங்க எப்படின்னு சொல்றாங்க, போலி மனிதன், பிரிட்டண்டர் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி मैं 8 बजे के बाद पढ़ूं क्या? அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். இத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இன்னொருத்தவங்க யாரு அப்படின்றத நான் இங்க உங்களுக்கு படிச்சு சொல்லிடுறேன். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்கள் மனதை அலைப்பாய விடுவன் போலி மனிதன். அதே இன்னொருத்தவங்க என்ன டைப் அப்படின்னு பார்த்தோம்னா அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்ம யோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் நேர்மையான மனிதன், மிக உயர்ந்தவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க பிரிட்டண்டர், போலியா இருக்கிறவங்க, வெளியில பார்க்க வந்து சன்னியாசி மாதிரி இருப்பாங்க, ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு தனியா போயிருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லா சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸும் அவங்களுக்கு ஆக்டிவா தான் இருக்கும். அங்கதான் இருப்பாங்க, ஏதோ தனியா ஒரு இடத்துல ஃபேமிலி எல்லாம் விட்டு போய், ஆனா ஃபேமிலியில என்ன நடக்குது, இந்நேரம் இங்க என்ன நடந்துட்டு இருக்கும், அங்க என்ன நடந்திருக்கும், எல்லாத்த பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க, பகவான் மேல பற்றுதல் இருக்காது. அது ஒரு டைப். இன்னொருத்தவங்க யாரு சிறந்தவங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்கன்னா, கிரகஸ்தர்களாகவே இருந்தாலும் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளே செஞ்சிட்டு இருந்தாலும் யாரு ஒருத்தவங்க தன்னோட மனதையும் சென்சஸையும் பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறாங்களோ, கரெக்டா பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸ்ல ஒரு குருவை சரணமடைஞ்சு ஆச்சாரியர்களோட வழிகாட்டுதலின் பேர்ல பகவானுக்கு அவங்க நித்தியமான தொண்டு செய்யறாங்களோ, அவங்களோட செயல்களை, அவங்க கிரகஸ்தர்களா இருந்தாலும் ஃபேமிலியில தான் இருப்பாங்க, இங்க எல்லாம் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி எல்லாமே பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஆனாலும் எப்படி இருப்பாங்க, பகவானுடைய தொண்டுல அவங்க தன்னை முழுமையை ஈடுபடுத்திருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கதான் மிகவும் சிறந்தவர்கள் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதே சமயம் அது என்ன ஸ்லோகம் நம்பர் 7 அது. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன் ஆவான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுல வந்து என்னன்னா இப்ப அர்ஜுனர் என்னது, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்னது, சத்திரியர் இல்லைங்களா, அவங்க சத்திரியன், அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை போர் செய்யறது, தர்மத்தை நிலைநிறுத்துறது. அப்போ அர்ஜுனன் நீங்க என்ன பண்ணணும்னு கிருஷ்ணர் சொல்றாங்க, போர் பண்ணணும் அப்படின்றத இங்க எடுத்து சொல்றாங்க. இதுக்கு நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம். ஒரிசாவில பாத்தீங்க அப்படின்னா பூரி ஜெகநாதர் மந்திர்ல ரத்த யாத்திரை நடக்கும் இல்லைங்களா, தேர் திருவிழா, உலகத்திலே மிகவும் பிரசித்தியான தேர் திருவிழா. அதுல பாத்தீங்கன்னா இப்பயும் வந்து அந்த ஊர்ல அந்த ஒரிசாவோட கிங் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து வீதியை வந்து பெருக்கி விடணும், அப்புறம் தான் அந்த ரத்தம் வந்து நவுரும். சாஸ்திரப்படி அவங்க வந்து அந்த வீதியை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ரத்தம் வந்து மூவ் ஆகும். அப்போ ஒரு கிங்கா இருந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து அவங்க ஒரு கிரகஸ்தர் தான், அவங்களோட கடமை எல்லாம் என்னது பிரிஸ்கிரைப் டியூட்டி எல்லாம் இருக்கு, ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக தன்னோட செயல்களை செய்யறாங்க இல்லைங்களா, அது வந்து இருக்கலே உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன ஸ்லோகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நம்ம பகவானுக்காக செய்யற பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் கலிகாலத்துல என்னென்ன செய்யறோம் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி 3.13. லலிதா மாதாஜி. अच्छा என்னோட மியூட்டா இருக்கா, ஓ சாரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்யசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹ புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பசந்த்யாத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. செயல்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னவோ அதை நம்ம பகவானுக்காக செய்யணும்ன்றதை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் கலிகாலத்துக்கு என்ன பிரிஸ்கிரைப் டியூட்டி டிவோஷனல் சர்வீஸ்ல அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, இப்ப வந்து 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா, சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் 4 இருக்கு. 4 யுகத்துக்கும் 4 பிரிஸ்கிரைப் டியூட்டியும் உண்டு.
அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணணும். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம மெடிடேஷன் பண்ணணும். அதே திரேதா யுகத்துல ஃபயர் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நிறைய யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் துவாபர யுகத்துல டெம்பிள் ஒர்க்ஷிப் பண்ணுவோம். அதே கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். இதுதான் பிரிஸ்கிரைப் டியூட்டி. இந்த 4 யுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து சாஸ்திரத்துல இருக்கு. சாஸ்திரத்துல சொன்ன முறைப்படி இதை நம்ம பண்றோம். சத்தியுகத்துல வந்து மெடிடேஷன்ன்றது தியானத்துல அமர்ந்து நம்ம வந்து என்னது புலன்கள்லாம் கட்டுப்படுத்தி தியானத்துல இருந்து நம்ம வந்து பகவானை வந்து நம்ம பகவான் நோக்கி தவம் பண்ணணும். இது வந்து இது வந்து இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா கலிகாலத்துல தான் ரொம்ப ஈஸியானது நம்மளுக்கு. ஏன்னா வெறும் பகவான் நாமத்தை சொன்னாலே சத்தியுகத்துல செய்யற மெடிடேஷனுக்கும் திரேதாயுகத்துல செய்யற யஜ்ஞங்களுக்கும் துவாபர யுகத்துல செய்யற டெம்பிள் ஒர்ஷிப்புக்கும் சரியாயிடும், ஈக்குவலாவே இருக்கும். எதனால அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியுகத்தோட கால அளவு வந்து ஒரு மனிதனோட வாழ்நாள் வந்து 1,00,000 ஆண்டு. அதே வந்து திரேதாயுகத்துல 10,000, துவாபர யுகத்துல 1000, கலியுகத்துல 100. சரிங்களா? அப்போ மெடிடேஷன் எல்லாம் பண்ணணும்னா அதுக்குள்ள நிறைய என்னது நம்மளுக்கு நாட்கள் தேவை இல்லைங்களா? அதனாலதான் நம்மளுக்கு என்னது, அதுவும் இல்லாம சத்தியுகம் திரேதாயுகம் துவாபர யுகத்துல தர்மங்கள் நல்லா செழிச்சிருக்கும். கலியுகம் மாதிரி அதர்மங்கள்லாம் மேலோங்கி இருக்காது, தர்மங்கள் ரொம்ப செழிச்சிருக்கும். பக்தி பண்றதுக்கு எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். அதனால அவங்க எல்லாருமே அதுல என்னது ஈடுபாட்டோட செய்வாங்க பகவானுக்கு. ஆனா கலியுகத்துல பக்தியிலும் விருப்பம் இருக்காது. நம்ம எல்லாருக்குமே கலியுகத்துல கலியுக தர்மப்படி, அதாவது கலி சந்தர்ஷன உபனிஷத் அப்படின்றது ஒரு உபனிஷத் இருக்கு. அதுல போட்டிருப்பாங்க எல்லாரும் வந்து ரொம்ப டல் ஹெட்டடா இருப்பாங்க, ஸ்பிரிச்சுவலா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்துட்டு நிறைய சண்டை சச்சரவுகள், அதுலதான் விருப்பங்கள் அதிகமா இருக்கும், அதர்மங்கள்லாம் தலை தூக்கி இருக்கும். இந்த மாதிரி கலிகாலம் எப்படி இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த கலிசந்தர்ஷன உபனிஷத் அதை எடுத்து நம்ம படிச்சோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். அப்ப நம்மளுக்கு பிரமிப்பா இருக்காது, ஏன் இவ்வளவு அதர்மம் நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு இப்போ அந்த பிரமிப்பு நம்மளை விட்டு போயிடும். ஏன்னா இதெல்லாம் நம்ம சாஸ்திரத்திலே போட்டு இருக்கு, இப்படிதான் இதோட நேச்சர், இதுதான் இதோட நேச்சர், சத்தியுகம் இப்படி இருக்கும், திரேதாயுகம் இப்படி இருக்கும் அப்படின்றது போட்டிருக்காங்க. அப்ப இவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவுல டிவோஷனல் சர்வீஸ் ஒருத்தவங்களால பண்ண முடியுமானா அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? அதனாலதான் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியான ப்ராசஸ் என்னன்னா பகவானோட நாம சங்கீர்த்தனம். அதனாலதான் எல்லாரும் வந்து சாண்டிங் பண்ணணும், பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கணும். பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது ஒரு செயல் இல்லைங்களா? நம்ம பேசுறது ஒரு செயல் தானே. நம்ம இப்போ ஒரு 1 ரவுண்ட் சாண்டிங் பண்ணோம்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம என்ன பண்றோம், பகவானோட நாமத்தை சொல்றோம், நம்ம பகவானை கூப்பிடுறோம். இப்ப யாரையாவது நம்ம கூப்பிட்டோன்னு உடனே நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, அது மாதிரி நம்ம பகவானை கூப்பிடுறோம் நாமத்தை சொல்லி. அப்ப பகவான் வந்து பாப்பாங்க இல்லைங்களா, யார் நம்மள கூப்பிடுறாங்கன்னு கண்டிப்பா பாப்பாங்க. அப்போ நம்மளோட செயல் யாருக்காக இருக்காது, பகவானுக்காக இருக்கு இல்லைங்களா? அதனால நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம வந்து சாண்டிங், அது ரொம்பவே முக்கியம், கலிகாலத்துக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்ப நம்ம அதை நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம இன்க்ளூட் பண்ணிடணும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, எனக்கு நேரம் இல்ல, எனக்கு வந்துட்டு இதுல இன்னைக்கு விருப்பம் இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு அப்படின்லாம் நம்ம எதுவும் சொல்லிடாம நம்ம என்ன பண்ணணும், பகவான் கொடுத்த 24 மணி நேரம், எல்லாருக்கும் பகவான் கொடுக்குற டெபாசிட் என்னது 24 hours, அதுல நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் அவசியம் பண்ணணும். பகவானோட நாமத்தை சொல்லும் போது நம்மளோட பாபங்கள் அழியும், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் நல்லா இருக்கும். கலிகாலத்துக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி அதுதான் ரொம்பவே ஈஸியானது. இப்ப மெடிடேஷன் எல்லாம் பண்ணணும்னா நம்மளால முடியுமா, ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? யாக யஜ்ஞங்கள் பண்ணணும்னாலும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கு எல்லாமே மந்திரம் உச்சரிக்கிறவங்க ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு போற நம்ம யாகத்துல போடுற பொருட்கள் எல்லாமே ரொம்ப தூய்மையா இருக்கணும். அதெல்லாம் நம்மளுக்கு இந்த கலிகாலத்துல கிடைக்காது. அதே மாதிரி இந்த துவாபர யுகத்துல இருக்கிற மாதிரி நம்மளால டெம்பிள் வர்ஷிப் 3 அதாவது 6 காலமும் நம்மளால வந்து வீட்டுல வந்து நம்மளுக்கு சப்பன் பாக்ஸ் செஞ்சு சாமிக்கு எல்லாத்தையும் செய்ய முடியுமானா அதுவும் நம்மளுக்கு அவ்வளோ எளிது கிடையாது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் இருக்கிற இடத்துலயே பகவானோட நாமத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம். அப்ப அதுவும் நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டில வந்துருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் யஜ்ஞ புருஷர் அப்படின்னு யார சொல்லுவாங்கன்னா பகவான் விஷ்ணுவை சொல்லுவாங்க. யாகத்துல எது சமர்ப்பணம் பண்ணாலும் அது யாருக்கு போய் சேரும், எந்த யாகம் பண்ணாலும் அது கடைசியா யாருக்கு போய் சேரும், பகவானுக்கு தான் அது போய் சேரும். அப்போ அந்த யாகத்துல வந்து என்ன பண்றோம், நம்ம நிறைய பொருட்களை அர்ப்பணிக்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து பகவான் வந்து பக்தர் எல்லாவித பாபங்களில் இருந்தும் அப்படிப்பட்ட உணவு, அதாவது நம்ம என்ன சாப்பிடுறோமோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடணும். அப்படி செய்யும் போது என்ன ஆகுது, நம்மளுக்கு பாபங்கள் இருந்து விடுபடுகிறோம். அதே நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நம்மளோட சுய சந்தோஷத்துக்காக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது பாபத்தை சேருகிறது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. எதனால அது பாபத்துல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வேதங்களை யாருக்கு கொடுத்தாங்க, பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க.
பிரம்மாவுக்கு வேதங்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேதங்களோட அடிப்படையில நம்ம என்ன பண்றோம், யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்றோம் இல்லைங்களா. கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய யாகம், இது இப்ப மழை பெய்யலன்னா அதுக்கு ஒரு யாகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பண்றாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், தேவர்கள் சந்தோஷப்படுவாங்க. தேவர்கள் எல்லாரும் சந்தோஷப்படும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம என்ன வேண்டுறோமோ அதை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மழையோ இல்ல வேற எதை வேண்டி நம்ம செய்யறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதன் மூலியமா நம்ம என்ன பண்றோம், பயிர்களை வந்து நம்ம விளைவிக்கிறோம் இல்லைங்களா. அதனால மழை வருது, மழை வர்றதுனால பயிர்களை விளைவிக்கிறோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து வர்றதுதான் நம்ம என்ன பண்றோம், சாப்பாடு பிரசாதம் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சீடு, சன்னு, லைட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த இது மழை, நிலம் எல்லாமே யாரு கொடுத்தது, பகவான் கொடுத்தது. அப்ப பகவான் கொடுத்த வேதத்தை நம்ம இது உச்சரிக்கும் பண்ணும்போது அது என்ன பண்ணுது, தேவர்களையும் சந்தோஷப்படுத்தி நம்மளுக்கு தேவர்கள் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையும், இப்ப சூரியன், இந்திரன் எல்லாருமே இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்னது, பகவானால உருவாக்கப்பட்டவங்க. அவங்க என்ன பண்றாங்க, நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யறாங்க. ஒரு நாள் சூரியன் வராம இருக்கா, ஒரு நாள் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா மழை பெய்யாம இருந்தா என்ன ஆகும் இல்லைங்களா. அதெல்லாம் வந்து என்னது, அவங்கவுங்க அவங்களோட கடமையை செய்யறாங்க. அப்ப நம்ம அவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன பண்றோம், நம்மளும் வந்துட்டு பிரேயர்ஸ் பண்றோம். அப்போ அந்த மாதிரி கிடைக்கிற பிரசாதத்தை நம்ம அவங்களுக்கு எல்லாம் சமர்ப்பணம், பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும்போது அது ஒரு நன்றி தெரிவித்தல் முறையில வருது சரிங்களா. இப்ப நம்மளுக்கு யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றாங்கன்னும் போது நம்மளுக்கு என்ன பண்றோம், உடனே நம்ம தேங்க்ஸ் சொல்றோம் இல்லைங்களா. இப்ப எனக்கு ஒருத்தவங்க ஒரு ஹெல்ப் பண்றாங்கன்னா நம்ம உடனே தேங்க்ஸ் சொல்றோம். அப்ப இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்மளுக்கு இந்த கலிகாலத்துல மெட்டீரியலா ஒரு ஹெல்ப் பண்றவங்களே நம்ம தேங்க்ஸ் சொல்றோம். ஏன்னா அது நம்மளுக்கு என்னது, நம்மளோட கல்ச்சர் அது. அப்போ இவ்வளவு விஷயமும் நம்மளுக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. சீடுல இருந்து அதுக்கப்புறம் அது வளர்றதுக்கான எல்லா விஷயங்களும் கொடுத்து, தேவர்களை கொடுத்து, வேதங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்படி எல்லாமே பகவானால கொடுக்கப்பட்டது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கும் போது அதை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா பகவானுக்கு சந்தோஷமா நிவேதனம் பண்ணிட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிரசாதமா எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது என்ன ஆகுது, நம்மளுக்கு பியூரிபிகேஷன் கிடைக்கும். அதுல ஏதாவது பாபங்கள் இருந்தா கூட நம்மளை விட்டுட்டு போயிடும் சரிங்களா. அதெல்லாம் என்னென்ன பாபங்கள்ன்றதும் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஏன்னா பிரசாதமா எடுத்துக்கும் போது அது நம்மள வந்து கான்சியஸ்னஸ் அது வந்து நம்மளுக்கு கொடுக்கும். சாப்பாடுன்றது வந்து என்னது, வெறும் ஒரு சாதாரண விஷயம் இல்ல. எந்த குணத்துல சமைக்கிறாங்களோ அந்த அந்த குணம் வந்து அந்த சாப்பாட்டுல வந்து சேரும். அப்ப சமைக்கிறாங்களோ அப்படின்னா அதை அறுவடை பண்றவங்கல இருந்து எல்லாரோட குணங்களும் அந்த இதுல வந்து நம்மளுக்கு சாப்பாட்டுல வந்து கலந்துருக்கும். இப்ப விவசாயி வந்து எனக்கு நான் போட்ட விளைச்சலுக்கு எனக்கு வந்து லாபமே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மனம் வருத்தப்பட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கான்சியஸ்னஸ் கூட அதுல இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு நம்ம நிவேதனம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம், இப்ப சமைக்கும் போது ஏதோ தப்பான எண்ணத்துல சமைச்சா கூட அந்த கான்சியஸ்னஸ் எல்லாம் கூட அதை விட்டு விலகி போயிடும். நம்ம 17th சாப்டர்ல பார்ப்போம், சாப்பாடினால குணங்கள் வந்து எப்படி வந்து என்னென்ன குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடுவாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால இப்போதைக்கு என்னன்னா, எது நம்மளுக்கு, அதாவது பகவான் கொடுத்த விஷயம் எல்லாமே, நம்ம இப்போ எந்த ஒரு பயிரையும் நம்மளா எடுத்து செய்ய போறது இல்லை, எல்லாமே இருக்கிறத பகவானோட அனுகிரகத்துல நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எப்ப சாப்பிடும் போதும் அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்னன்னா, இதுதான் நாம சங்கீர்த்தனம். சைத்தன்ய மகாபிரபு அவங்க என்ன பண்ணாங்க, கலிகாலத்துல பக்தர்கள்லாம் வந்து அவ்வளவு டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபாடோட இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னது, நாம சங்கீர்த்தனம் இல்லைங்களா. அததான் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. கலிகாலத்துல சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணாங்க. எங்க வெஸ்ட் பெங்கால்ல. அவங்க வந்து கிருஷ்ணரோட அவதாரமே தான். அதாவது அவதாரங்கள்ல ரொம்ப ப்ராம்ப்டா தெரியுது தச அவதாரம், மத்ததெல்லாம் வந்து ஹிடன் அவதாரம்ஸ் அப்படின்னு நிறைய இருக்கும். பிருத்து மகாராஜா அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா. அதெல்லாம் ஹிடன் அவதாரம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுல வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் வந்து பகவானோட அவதாரம் தான். ராதா ராணி அவங்களோட மூடுல, அதாவது ஒரு டிவோஷனல் ஒரு பக்தன் எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு அடையாளத்துக்காக அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த அவதாரம் எடுத்தாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம இப்ப ஜபம் பண்றோம் இல்லைங்களா, அதை வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. எதுக்காக அப்படின்னா, நம்ம இந்த கலிகாலத்துல நம்ம எதுவும் நிராதரவா இருக்கோம் இல்லைங்களா, எப்படி நம்ம பக்தி பண்ணணும், எதனால நம்ம கஷ்டப்படுறோம் அதெல்லாம் தெரியாம நம்ம வந்து நிராதரவா இருக்கோம், அதெல்லாம் வந்து சரி பண்ணணும், எல்லா ஜீவாத்மாக்களும் முக்தி அடையணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல என்ன பண்றாங்க பகவான்,
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதை நம்ம அவசியம் சொல்லணும். அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த அப்படின்ற இது பிரணாமந்திரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும். இந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த அதெல்லாம் வருது இல்லைங்களா வார்த்தைகள், அதெல்லாம் பாத்தீங்கன்னா பேரு. அதாவது சைத்தன்ய மகாபிரபு அவங்க பகவானோட அவதாரம். கௌடிய சம்பிரதாயத்துல 22வது ஆச்சாரியரா வராங்க. அவங்கதான் நம்மளுக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கொடுத்தாங்க. அப்புறம் நித்யானந்தர் அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலராம் இருக்காங்க இல்லைங்களா, கிருஷ்ணரோட அண்ணன். அவங்கதான் வந்து நித்யானந்த பிரபுவா அவதாரம் பண்ணாங்க. ஸ்ரீ அத்வைத அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லார்ட் சிவாவோட இன்கார்னேஷன், சிவன் லார்ட் சிவாவோட அவதாரம். கதாதர அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ராதா ராணியோட இன்கார்னேஷன். ஸ்ரீவாஸ் அவங்க வந்து நாரத முனியோட இன்கார்னேஷன். அப்ப இவங்க எல்லாரும் அசோசியேட்ஸோட யாரு சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணரோட அவதாரம். இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் தான் பிரிஸ்கிரைப் டியூட்டி, அதை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, அவதாரம் பண்ணி நம்மளுக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கொடுத்திருக்காங்க. அதை நம்ம நித்தியப்படி என்ன பண்ணணும், ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 3.2. ஹரே கிருஷ்ணா. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனத்தை விட உயர்ந்தது. மேலும் ஆத்மாவோ புத்தியை விட உயர்ந்தவன் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புலன்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எதை விட உயர்ந்தது, ஜடப்பு. அதாவது இப்படி நீங்க வரலாம், ஆத்மா வந்து இருக்கலையே உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுக்கு நான் வந்து இந்த அனாலஜியை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, இதுதான் நம்மளோட உடம்பு, சேரியட். சரிங்களா? நம்மளோட உடம்பு ஒரு ரத்தம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதோட 5 புலன்கள் அதான் வந்து இந்த 5 குதிரைகள். அதாவது நம்மளோட கண்ணு, மூக்கு, வாய், அப்புறம் வந்து இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் கை, இதெல்லாம் வந்து நம்மளோட புலன்கள். அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஹார்ஸ். அப்ப இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தத்துல இந்த மனம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இது ரத்தத்தோட கயிறு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிரைவர், நுண்ணறிவு, நம்மளோட இன்டெலிஜென்ஸ். அப்புறம் ஆத்மா, அவங்க தான் பேசஞ்சர். இதுதான் நம்மளோட உடம்பு. உடம்பு வந்து ஒரு ரத்தத்தோட நம்ம ஒப்பிடுறோம். இப்போ இந்த ரத்தம் வந்து சரியா ஒரு இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த குதிரைகள் எல்லாம் என்ன பண்ணணும், கரெக்டா அதோட வழியில போகணும். அப்ப அதுக்கு இந்த கயிறு, இந்த டிரைவர், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்ப இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணணும், இந்த மனத்தை வந்து கரெக்டா ஹோல்டு பண்ணிக்கணும். ஹோல்டு பண்ணும்போது மனம் என்ன பண்ணும், இந்த சென்சஸ அலைப்பாய விடாம தடுக்கும். அதனால என்ன ஆகும், இந்த ரத்தம் சரியான பாதையில போகும். இதே இந்த மனம் வந்து இந்த சென்சஸ் இது ரெண்டும் நுண்ணறிவு சொல்றத, இன்டெலிஜென்ஸ் சொல்றத கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், ரத்தம் வந்து சரியான டெஸ்டினேஷனுக்கும் போகாது. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன ஆயிடும், ஆபத்தும் நேரிடும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இப்ப என்ன அப்படின்னா நம்மளோட மனமும் நம்மளோட சென்சஸும், இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லணும்னா பகவான் மேல பக்தி, பகவானுக்கான செயல்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சாஸ்திர முறைப்படி தர்ம வழிப்படி நம்ம நடக்கணும் அப்படின்றத நம்ம மனதுக்கு சொல்லும். மனம் என்ன பண்ணணும், அதை சென்சஸ கண்ட்ரோல் பண்ணணும். இப்படி நடக்கும்போது நம்ம ஆத்மா என்ன பண்ணும், சௌரியமா இருக்கும், கஷ்டங்கள் எதுவும் நம்மளுக்கு வராது. ஆனா இந்த மனமும் இந்த சென்சஸும் நுண்ணறிவு சொல்றதை கேட்காம அது இஷ்டப்படி போச்சு அப்படின்னா ஆத்மாவுக்கு என்ன வருது, துன்பம் வருது. அதால பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம இது கண்டபடி போய் எங்கெங்கயோ கஷ்டப்படுறதுனால என்ன ஆயிடும், ஆத்மாவுக்கும் நம்மளோட இது உடம்புக்கும் என்னது துன்பத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அததான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் தளம், அதுக்கு மேல உள்ளது புலன்கள், அதுக்கு மேல உள்ளது மனம், அதுக்கு மேல உள்ளது அறிவு, அதுக்கு மேல உள்ளது ஆத்மா, ஆன்மீக தலம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து உடல் தளம்ன்றது உடலுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிறது.
புலன்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறது, மனத்துக்கு விருப்பப்படுற விஷயத்த செய்யறது, அறிவு சார்ந்த விஷயத்த பத்தி நம்ம நிறைய யோசிக்கிறது, ஆன்மீகத்துல இருக்கிறதுலே உயர்ந்த நிலை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனத்தை விட உயர்ந்தது, மேலும் ஆத்மாவோ புத்தியை விட உயர்ந்தவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3.21 லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 3.21 यद्यदाचरति श्रेष्ठ तत्तदेवेतरो जनः स यत्प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. இப்ப அர்ஜுனர் போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப அவங்க போர் பண்ணாம போயிட்டாங்கன்னா என்ன ஆகும்? எல்லாரும் அவங்கள பின்னாடி அவங்கள ஃபாலோ பண்றவங்களும், அதாவது அவங்களோட சந்ததிகளும் இல்ல பின்னாடி வரவங்களும் ஜென்ரேஷன் என்ன பண்ணுவாங்க? அர்ஜுனர் போர் பண்ணாம போயிட்டாங்க, நம்மளும் போர் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலையில வந்துருவாங்க இல்லைங்களா? அப்போ அதுதான் இங்க பகவான் சொல்றாங்க, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. அதனால யாரு ஒருத்தவங்க உயர்ந்த ஸ்தானத்துல இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணணும்? அவங்களோட செயல்களை கரெக்டா செய்யணும். அப்பதான் அதை பின்னாடி வர தலைவர் இப்ப ஒண்ணுமே இல்லை, நம்ம குழந்தைங்க கூட என்ன பண்ணுவாங்க? நம்ம என்ன செய்யறோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு சின்ன குழந்தை இருக்கு, 1 வயசு தான் ஆகுதுன்னா அம்மா அப்பா என்ன செய்யறாங்களோ அதே அது என்ன பண்ணும்? ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதுதான் இயல்பு. அப்போ இதுல என்ன சொல்றாங்கன்னா, பெரிய மனிதன் எப்படி இருக்கிறாங்களோ அதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. சோ அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க? நீ இப்ப போர்ல இருந்து நீ விலகிட்டேன்னா இதையே எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி இல்லாம நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம கரெக்டா செய்யணும் அப்படின்றது இங்க நம்மளுக்கு எடுத்து சொல்றாங்க. இதுல பர்பட்ல பாத்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு இது ஸ்லோகங்கள் இருக்கு பகவத்கீதையில. அதாவது கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா இப்ப அவங்களுக்குன்னு எந்த ஒரு செயலும் செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. அவங்க பகவான் இல்லைங்களா? அவங்களது அதாவது அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? ஒரு தடவையும் அவதாரம் எடுக்கிறாங்க, லீலைகள் பண்றாங்க இல்லைங்களா? எதனால பண்றாங்க? இப்ப ராமரை இது அவதாரம் பண்ணி வாழ்ந்து காட்டி இருக்கிறாங்க. எதனால அதெல்லாம் காட்டுறாங்க? அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் ஒரு மனிதன் என்ன பண்ண முடியும்? ஈஸியா ஃபாலோ பண்ண முடியும். இப்ப ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லணும், ஒரு நல்ல ராஜாவுக்கோ இல்ல ஒரு நல்ல மனிதருக்கோ நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும், நம்ம என்ன சொல்லலாம்? ராமச்சந்திர பிரபு நம்மளால சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பகவானுக்கு இப்ப எதுவுமே செயல் செய்யணும்ன்ற இது இல்ல. ஆனாலும் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க, தர்மத்தை நிலைநாட்டுறாங்க, எல்லாமே அவங்க செய்யறாங்க. அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? விட்டுடாம நம்ம கரெக்டா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3.36 and 3.38 अच्छा 3638 ரெண்டு தான் இல்லையா? 37 படிக்கலாமா மாதாஜி? அதுவும் படிச்சிடலாம். 3.36 अर्जुन उवाच अत केन प्रयुक्तोऽयं पापं चरति पूरुषः अनिच्छन्नपि वार्ष्णेय बलादिव नियोजितः. श्रीभगवानुवाच काम एष क्रोध एष रजो गुणसमुद्भवः महाशनो महापाप्मा विद्येनमिह वैरिणम्. 338 यज्ञशिष्टाशिन सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः भुञ्जते ते त्वकं पापा ये बसन्त यात्मकारणात्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனர் கூறுகிறார், விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுவது போல ஒருவன் பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்றத இங்க கேக்குறாங்க.
சரிங்களா? என்ன கேக்குறாங்கன்னா, யாருக்குமே பாவம் செய்யறதுல விருப்பம் கிடையாது. ஆனாலும் பாவம் செய்றோம். எதனால செய்றோம் அப்படின்றத கேக்குறாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசினாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப நம்மளோட எதிரி யாரு? லஸ்ட். லஸ்ட்ன்றதுதான் நம்மளோட எதிரி. அந்த ஆசை அப்படி இருக்கு இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல. அதுதான் நம்மள என்ன பண்ணுது? நம்மள பாவம் செய்ய வைக்குது. எதனால தூண்டப்படுறோம் அப்படின்னு நீங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. எதனாலனா பாபத்தினால. பாபத்தையும் அதாவது லஸ்ட், அதாவது பாவம் இல்ல காமத்தினால அப்படின்றத சொல்றாங்க. அதே வந்து 3 விதமா இருக்கு அப்படின்றதையும் பகவான் இங்க சொல்றாங்க. ஒண்ணு வந்து நெருப்பு வந்து புகையால மூடப்பட்டிருந்தா, இப்ப வந்து ஒரு நெருப்பு எரியுது, அதுக்கு மேல ஸ்மோக் இருக்கு இல்லைங்களா? அது ஈஸியா மூவ் ஆயிடும். நம்ம வந்துட்டு ரொம்ப அதுக்கு மெனக்கிட வேணாம். ஆனா அது மாதிரி ஒரு ஆசை, ஒரு பொருள் மேல ஒரு அதாவது வேண்டாம் அப்படின்னா நம்மளால அதை ஈஸியா விட்டுற முடியும், வித்ட்ரா பண்ணிட முடியும். அதே மாதிரி கண்ணாடி மேல உள்ள அழுக்கு, அதுக்கு என்ன பண்ணணும்? கொஞ்சம் மெனக்கிட்டு அதை நம்ம கிளீன் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சில ஆசைகள் இருக்கும். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா இருக்கும். அதே வந்து இன்னும் சில ஆசைகள் எப்படி இருக்குன்னா, கருப்பையால் மூடினா எப்படி இருக்கும்? அதாவது ஓம் அது வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களால அந்த ஆசையை அடையாம இருக்கவே முடியாது. அதுக்காக என்ன வேணாலும் செய்யணும். எப்படியாவது வந்துட்டு அந்த ஆசையை பூர்த்தி பண்ணிக்கணும். அதுக்காக எவ்வளவு பாவங்கள் பண்ணாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? பண்ணிட்டு அந்த அந்த விஷயத்த வந்து அவங்க அடைஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இந்த 3 விதமா இருக்கு. இந்த 3 விதமானதுல அதை எப்படி எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்னு அப்படி பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல இருக்கிறவங்களோடது இந்த நெருப்பு வந்து புகையால சூழப்பட்ட நிலை. கிருஷ்ணா தான் முக்கியம், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னா மத்த ஆசைகள் எல்லாம் அவங்க ஈஸியா அவங்களால ஓவர் கம் பண்ணிட முடியும். அதே இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் அவங்க என்ன பண்ணா ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் அது ஆழ்ந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுக்கு அவங்க குருவோட கைடன்ஸை எடுத்து, அதுக்கப்புறம் அவங்க சொல்ற முறைப்படி அவங்க வந்து என்ன பண்ணணும்? ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பண்றது. அது வந்து கண்ணாடி வந்து தூசால மூடப்பட்ட மாதிரி. அதே வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலேஜ் கம்ப்ளீட்லி கவர்ட். அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜே பிடிக்காது. அந்த விஷயத்துக்கு அவங்க வரவே மாட்டாங்க. அப்படி இருப்பாங்க. அவங்க வந்து என்னது? அவங்களோட ஆசைகள் முழுக்க முழுக்க இந்த மெட்டீரியல் வேர்ல்டு மேலேயே தான் இருக்கும். இதே இன்னொரு அனாலஜிலையும் சொல்லுவாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, கான்சியஸ் ஆஃப் ஹியூமன் பீயிங். மனிதனோட இது வந்து ஈஸியா நம்ம என்ன பண்ணிடலாம்? ஆசைகளை வந்து நம்ம பகவான் மேல திசை திருப்பணும்ன்ற அளவுக்கு நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? இது வந்து மனிதனுக்கு ஒப்புமைப்படுத்தலாம். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேர்ட்ஸ் அண்ட் பீஸ்ட். இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதோட கம்பேர் பண்ணலாம். இன்னொன்னு வந்து மரம். மரம் வந்து என்னது? ரொம்பவே ஸ்ட்ராங் ஆனது. அதால வந்து என்ன பண்ண முடியாது? அதாவது அதோட கான்சியஸ்னஸ் வந்து அவ்வளவு ஈஸியா மாறாது அப்படின்ற ஒரு முறையிலயும் இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஆனா இப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளோட ஆசை வந்து ஈஸியா நம்மளால போக வைக்க முடியும் அப்படின்றதுதான் நெருப்பு புகையால மூடப்பட்டது. அதே வந்து கண்ணாடி மேல உள்ள அழுக்குன்றது வந்து கொஞ்சம் மெனக்கெடணும். அது மாதிரி அதே வந்து கருப்பையால மூடி இருக்கிறதுன்றது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அதுல நம்ம வெளியில வர்றது. அப்ப இந்த மாதிரி நம்மளோட ஆசைகள் இருக்கிறதுனாலதான் நம்ம தான் என்ன பண்ணிக்கணும்? இந்த லஸ்ட் அதை வந்து நம்ம சரியா பாத்துக்கணும். நம்ம கிட்ட அந்த ஆசைகள் வந்து நல்ல விஷயத்துல நம்ம கொண்டு வந்துடணும். ஏன்னா அதுதான் நம்மளோட எதிரி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதுதான் இந்த அத்தியாயத்தினோட இல்ல இந்த 38 போட்டிருக்கு இல்லையா? அது வந்து 38 ஸ்லோகம் இல்ல, 13 ஸ்லோகம். அது யக்ஞ சிஷ்டாசனங்க 13 நம்பர். ஏன்னா 38 வந்து வேற. என்ன அது நீங்க அது படிச்சிடலாம். படிச்சுட்டோம். அது படிச்சுட்டு ஏன்னா போயெல்லாம் சொன்னீங்களே, அது அந்த இது இல்ல. அது धूमे नाव्रियते वह्निर् यथा दर्शो मलेन च यतोर्वेनावृतो गर्भस् तथा तेनेदमावृतम्. हरे कृष्णा. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे कर्मयोगो नाम तृतीयो अध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. மன்னிக்கணும், நடுவுல பேசினேன். 338 தப்பு. அதனால
இல்ல மாதாஜி, அது தெரிஞ்சுக்கிட்டது நல்லது. அடுத்த தடவை நம்ம அது கரெக்டா படிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொன்னது நல்லது தானே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துரத்தல், அதாவது செயல் வந்து அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க, நான் என்ன செய்யணும்? ஏக்கம் மத, ஒண்ணு நான் வந்து செயலையே துறந்துடணுமா இல்ல செயல் புரியணுமா அப்படின்றத கேக்குறாங்க. அதுக்கு பகவான் வந்து செயல் புரியணும் அப்படின்றத சொல்லிட்டு, அதுல வந்து என்னது 2 டைப் இருக்காங்க. ஒண்ணு வந்து பிரிட்டண்டர், அதாவது போலித்தனமா மனசளவுல ஆசைகள்லாம் இருக்கும், ஆனா வெளியில பார்க்க சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியும் செஞ்சுக்கிட்டு அதே சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், டிவோஷனல்ல நம்ம வந்து ஈடுபட்டு இருக்கணும். நம்மளோட மனமும் சென்சஸும் பகவான் மேல இருக்கணும், நல்ல விஷயத்தின் மேல தர்மப்படி இருக்கணும். அதுதான் இருக்கிறதுல உண்மையான துறவரம். அந்த மாதிரி செயல்கள் தான் நம்ம செய்யணும் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. நிஷ்காம கர்மயோகா, செயலை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. அப்படி அது வந்து செய்யறதுக்கு கடினமா இருந்ததுன்னா கர்ம காண்டால இருந்து கர்மயோகா, செயலை எதிர்பார்த்து பண்ணி அதுக்கப்புறம் அதன் மூலியமா நம்ம என்ன பண்ணலாம், மேல மேல நம்மளால வர முடியும், நிஷ்காம கர்ம யோகத்துக்கு நம்ம வர முடியும் அப்படின்றத பாக்குறோம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், நம்ம முன்மாதிரியா இருக்கணும் அப்படின்றதையும் அர்ஜுனருக்கு பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது சத்திரியனா இருந்து நீ என்ன பண்ணணும், போர் அவசியம் பண்ணணும் அப்படின்றத. ஏன்னா எடுத்துக்காட்டா இது இல்லைன்னா மத்தவங்க வரவங்க என்ன பண்ணிடுவாங்க, நம்ம ஏதாவது தப்பா செஞ்சோம்னா அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதனால போர் பண்ணணும் அப்படின்றத அர்ஜுனருக்கு எடுத்து கொடுக்குறாங்க இல்லைங்களா. அது அதுக்கப்புறம் மிகப்பெரிய எதிரி நம்மளுக்கு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட லஸ்ட் தான். நேத்திக்கும் நம்ம அதான் பார்த்தோம், புலன் பொருட்கள் பார்த்தோம், இன்னைக்கு வந்து லஸ்ட். இது ரெண்டும். அப்போ நேத்திக்கு என்ன பார்த்தோம், புலன் பொருட்கள்னால நம்மளுக்கு வர ஃபால் டவுன் என்னன்னு பார்த்தோம். இன்னைக்கு அந்த லஸ்டே நம்மளுக்கு என்னென்ன டிகிரியில இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல நம்ம என்ன பண்ணணும், நம்ம எந்த இதுல இருக்கோமோ அதுல நம்ம ஓவர் கம் பண்ணி பகவான் மேல பக்தியில் நம்ம ஈடுபடணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சேரியட், அதாவது நம்மளோட சோல் தான் என்னது, உள்ளார இருக்கிற பேசஞ்சர். நம்மளோட இந்த புலன்கள், அப்புறம் இந்த மனம், இந்த இன்டெலிஜென்ட், இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும், அத ஸ்பிரிச்சுவல்ல கொண்டு போறதுக்கு தான் வழி பண்ணணுமே தவிர அந்த சோலுக்கு என்ன பண்ணக்கூடாது, அந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல கொடுத்து, அதுவும் பாபமான விஷயங்களை கொடுத்து அந்த சோலும் இந்த உடம்பும் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா. இதெல்லாம் தான் நம்ம 13 சாப்டர்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் எது நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலும் அதை பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். எதனாலன்றதையும் நம்ம பார்த்தோம். அதாவது வேதங்கள் பகவான் கொடுத்தாங்க, அதனால நம்ம வந்து தேவர்களுக்குலாம் நம்ம என்ன பண்றோம், யாக யஜ்ஞங்கள் பண்ணி அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்றோம். அதனால அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த மந்திரத்திற்கோட சக்தியினால நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதனால நம்மளுக்கு பயிர்கள் நல்லா விளையுது, நம்ம அதுல இருந்து நம்ம சாப்பாடு நம்ம எடுத்துக்கிறோம். அதை நம்ம கண்டிப்பா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் ஒரு நன்றி சொல்லாம, பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லி ஆஃபர் பண்ணாம நம்ம எடுத்துக்கிறதுன்றது அது பாபமான விஷயம். நீங்க எந்த ரிலிஜன் வேணாலும் பாருங்க, சாப்பாடுன்னும் போது அவங்க கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரு பேசிக் கல்ச்சர். அது பகவானுக்கு நன்றி சொல்றது. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம், கலிகாலத்துல மிக சிறந்தது நாம சங்கீர்த்தனம். அதுதான் பிரிஸ்கிரைப் டியூட்டி ஆஃப் கலியுகன்றதை நம்ம பார்த்தோம். அதனால அவசியம் எல்லாரும் நாம சங்கீர்த்தனத்தை நம்ம பண்ணணும். இது தாண்டி நம்மளோட ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டியும் நம்ம வந்து பகவானுக்கு எப்படி நல்லதோ அதன் படிக்கு நம்ம செய்ய நம்ம பழகிக்கணும். அதெல்லாம் லெவல்ஸ் அதிகமாக அதிகமாக நம்மளுக்குள்ளார வந்துடும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவிந்த கி ஜெய். ஷீலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.